இருமல் மருத்துவ உரிமத்திற்கு தடை விதிப்பதற்கான குறிப்பு ஆணையை அனுப்பியிருப்பதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அன்பு கரங்கள் திட்டங்கள் மூலம் சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 300 பேருக்கு ஒருநாள் சுற்றுலாவை அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான மா சுப்பிரமணியன் ஏற்பாடு செய்திருந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இருமல் மருந்து விவகாரத்தை தமிழ்நாடு அரசு தகவல் அறிந்த 48 மணி நேரத்திற்கு உள்ளாகவே நடவடிக்கை எடுத்து அந்நிறுவனத்தின் மருந்து உற்பத்திக்கு தடை விதித்தது என்றார். மேலும் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரசு சார்பில் உயர் அலுவலர்கள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாடு முழுவதிலும் இந்த கோல்ட்ரீப் சிரப் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுவிட்டது. இந்த தகவல் தெரிந்தவுடன் உடனடியாக இந்த பகுப்பாய்வின் முடிவுகள் அறியப்பட்டவுடன் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த மருந்து விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுவிட்டது. இந்த மருந்தை பொறுத்தவரை தமிழ்நாடு மருந்து கொள்முதல் கழகம் டிஎன்எம்எஸ்சி இது நாம் வாங்குவதில்லை. இது இவர்கள் பொதுமக்களிடையே இந்த மருந்து போய் சென்றடையக்கூடாது என்கின்ற வகையில் உடனடியாக தமிழ்நாடு மருத்துவத்துறை அதற்கு தடை செய்தது. சேல்ஸ் பேண்ட் என்கின்ற வகையில் தடை செய்யப்பட்டு விட்டது.